Hi everyone. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கொரட்டை பத்தி. அது நான்சென்ஸ் நைட்ல தூங்கும்போது ட்ரில்லிங் போறது. சோ இந்த கொரட்டை இருக்கிறவங்க என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணணும், கொரட்டை எதனால வருது, and இந்த கொரட்டை இருக்கறனால என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்ன்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கொரட்டைன்றது வந்து ஸ்னோரிங் இல்ல அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொரட்டை எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா தசை வீக்கத்தினால வருது. அது மூக்கு பகுதியில் இருக்கிற தசை வீக்கமாகவும் இருக்கலாம், இல்ல தொண்டை பகுதியில் இருக்க தசை வீக்கமாகவும் இருக்கலாம். ஆண்களுக்கு இது அதிகமாகவே வருது, பெண்களுக்கும் வரலாம். இந்த கொரட்டை விடுறதுனால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் ஒருத்தருக்கு வரலாம்னு பாத்தீங்கன்னா நைட் டைம் காம்ப்ளிகேஷன்ஸ் அண்ட் மார்னிங் காம்ப்ளிகேஷன்ஸ் இதை பிரிச்சுக்கலாம். ஸோ நைட் டைம் காம்ப்ளிகேஷன்ஸ்னா என்னன்னா தொண்டை வறண்ட தன்மை, நிறைய தடவை தண்ணி குடிப்பாங்க, அதனால ரெஸ்ட் ரூம் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வரலாம். அதை தவிர்த்து லவுட் ஸ்னோரிங், சத்தமான கொரட்டை இருக்கலாம். மார்னிங் காம்ப்ளிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா காலையில ஒரு 6 மணி நேரம் தூக்கத்துக்கு அப்புறம் எந்திரிச்சா கூட அவங்களுக்கு சோர்வான தன்மை இருந்துகிட்டே இருக்கிறதுக்கூடிய அபாயம் இருக்கு. ட்ரைவ் பண்ணும்போது தூக்கக்கூடிய அபாயம் இருக்கு, வேலை செய்யும் போது தூங்கக்கூடிய அபாயம் இருக்கு. ஸோ இது வந்து மார்னிங் அண்ட் டே டைம் காம்ப்ளிகேஷன்ஸ். இதை தவிர்த்து இதெல்லாம் மீறின ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, மூச்சு தடை ஏற்பட்டு நைட்ல அவங்க எந்திரிக்கக்கூடிய தன்மை, அவங்க ஆக்சிஜன் சேச்சுரேஷன் ரொம்பவே குறைஞ்சு நைட்ல எந்திரிக்கக்கூடிய தன்மை. ஸோ இது ஸ்னோரிங் கொரட்டை இருக்கவங்க எல்லாருக்குமே இருக்காது, ஆனா அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இதனால அவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன், ஒபிசிட்டின்ற கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இதோட சேர்ந்து வந்துருது. இந்த கொரட்டை இருக்கிறவங்க என்ன டெஸ்ட் பண்ணணும், உங்களுக்கு இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன டெஸ்ட் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து நம்ம கூட படுத்து தூங்குறவங்களே வந்து நம்மளுக்கு பெரிய டெஸ்ட் நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க, நம்மளுக்கு கொரட்டை இருக்கு, சத்தமா தான் நம்ம கொரட்டை விடுறோம்னு சொல்லிடுவாங்க. ஆனா அதெல்லாம் மீறி ஒரு கிளினிக்கல் டெஸ்ட்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்லீப் ஸ்டடி பாலிசாம்னோகிராஃபி அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய விதமான பாலிசாம்னோகிராஃபி இருக்கு. பட் முக்கியமா என்னன்னா இது ஒருத்தர் வீட்டுக்கே போய் கூட அந்த டெஸ்ட்டை பண்ணலாம். நம்ம ஒரு சில சென்சர்ஸ்லாம் நம்ம தூங்கும் போது நம்ம உடம்புல அட்டாச் பண்ணுவாங்க, ஒரு ரிப்போர்ட் வந்து காலையில ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்ல வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஆக்சிஜன் சேச்சுரேஷன் எவ்வளவு நம்ம உடம்புல கம்மியாகுது, ஹார்ட் ரேட் எவ்வளவு ஜாஸ்தி ஆகுது, நம்ம எத்தனை தடவை தூக்கத்துல அசைறோம், இந்த மாதிரி நிறைய ஒரு குறியீடுகள் இருக்கு. அது எல்லாமே நம்மளுக்கு அந்த ரிப்போர்ட்ல தெரிஞ்சிடும். இதுல நம்மளுக்கு சிவியர் ஸ்லீப் ஆப்னியா இருக்கா இல்லாட்டி மைல்டா இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் ஒருத்தருக்குமே நம்ம ஃபார்முலேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்லீப் ஆப்னியாக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, டெஃபினட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேங்க்யூ.